Hi friends, கவர்மெண்ட் லேப்டாப்ல Lenovo E41 and 15ல எப்படி OS சேஞ்ச் பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். Windows 7 ஒரிஜினல் OS நான் ஆல்ரெடி பூட் பண்ணி வச்சிருக்கேன் பென்ட்ரைவ்ல. பென்ட்ரைவ்ல நீங்க OS பூட் பண்ணி வச்சிருப்பீங்களா, அந்த பென்ட்ரைவை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் கொடுத்துருப்பாங்க. பென்ட்ரைவ் பக்கத்துலேயே இருக்கும். அதை ஒரு பின்னால் புஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பூட் மேனேஜர் ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா பூட் மேனேஜர் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த மாதிரி தான் இந்த லேப்டாப்பில் இப்படி கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனு ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயோஸ் செட்டப்பு பூட் மெனு சூஸ் பண்ணிட்டு இப்போ அதை இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஓஎஸ் வச்சுருக்கிறேன்ட்டு இதில் காட்டும். அதில் நான் 64 பிட்டு அது வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா விண்டோஸ் லோடிங் ஆகுது. நான் அதை மட்டும் இப்போ சூஸ் பண்ணி லைசன்ஸ்க்கு அக்ரிமெண்ட் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுப்போங்க. நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துறேன். இப்போ எல்லாம் செலக்ட் பண்ணி நான் ஃபார்மேட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த இது எந்த டிஸ்கில் நீங்கள் ஓஎஸை செட் பண்ணணுமோ அந்த டிஸ்கை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு டிஸ்கை நான் செலக்ட் பண்ணிட்டு அதில் தான் நான் ஓஎஸை இன்சர்ட் பண்ண போகிறேன். அதனால் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்றேன். காப்பிங் விண்டோஸ் எக்ஸ்பேண்டிங் விண்டோஸ் அப்படின்ட்டு இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு ஒரு கேட்டகரிஸாக. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரிஸாக முடிஞ்ச இன்ஸ்டால் பண்ணோடனே அதில் டிக் ஐக்கான் விழுந்துடும் க்ரீன் கலரில். அதுமாதிரி நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 100% வரும். இந்த மாதிரி
அந்த 5 இதுவும் வந்து கம்ப்ளீட் ஆகணும் உங்களுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா காலம் 1ல் வந்து கலெக்ஷன் இன்ஃபர்மேஷன், செகண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் விண்டோஸ்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு முடிஞ்சிட்டு லோடிங் ஆகி செகண்ட் ஒன்று தான் இப்போ லோடிங் ஆகிட்டு இருக்குது. இது மேலே பார்த்தீங்கன்னா 6%, 20%ன்னு உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு விண்டோஸ் 7 அல்டிமேட் வந்து உங்கள் ஓஎஸ் வந்து உங்கள் லேப்டாப்பில் வந்து இன்ஸ்டால் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓஎஸ் உங்களுக்கு ஒரிஜினல் ஓஎஸ் வேணும்னா சொல்லுங்கள் கமெண்டில், உங்களுக்கு தாராளமாக இதை சென்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. இதில் வந்து ஆக்டிவேட் பண்ண தேவையில்லை, ஆல்ரெடி இதை வந்து ஆக்டிவேட் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதில் ஒய்ஃபை மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒய்ஃபை அதோட செட்டப்பும் வேணும்னா கூட கமெண்டில் வந்து கேளுங்க. உங்களுக்கு நான் வந்து ஒய்ஃபை செட்டப்போட உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏன்னா வந்து என்கிட்ட வந்து தனித்தனியாக தான் இருக்குது. இது வந்து ஒரிஜினல் ஓஎஸில் வந்து ஒய்ஃபை செட்டப் இதில் வைக்கல, ஆனால் ஆக்டிவிட்டியில் தான் இருக்குது. விண்டோஸ் 7 லைஃப் லாங்காக இருக்கும் இது. ஒய்ஃபைக்குன்னு நான் தனியாக வந்து செட்டப் வச்சுருக்கிறேன், அதையும் கூட கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 4 இது முடிஞ்சிட்டு இன்ஸ்டால் ஆகி அதில் க்ரீன் டிக் கொடுத்துட்டு இப்போ லாஸ்ட் ஒன்று தான் இருக்குது, அது ரீஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ தானாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகிட்டு ஆன் ஆயிரும். விண்டோஸ் 7 பார்த்தீங்கன்னா பழைய ஓஎஸ் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 7 தான் வச்சுருந்தேன், அல்டிமேட் தான் போட்டிருந்தேன். சின்ன பிரச்சனையால் நான் மாற்றிருந்தேன், அப்படியும் அதே ஓஎஸ் தான் போடுறேன், விண்டோஸ் 7 தான். ப்ரிப்பேரிங் யுவர் கம்ப்யூட்டர் ஃபர்ஸ்ட் யூஸ். ஓகே, செட்டப் இன்னும் ஃபினிஷ் ஆகல போல இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து விண்டோஸ் 7 அல்டிமேட் உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. செகண்ட் ஆப்ஷனில் உங்கள் பிசி நேம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று யூஸ் ரெக்கமெண்டேஷன் செட்டிங்ஸு. இதில் வந்து டைம் ஜோனில் பார்த்தீங்கன்னா உங்கள் வந்து கண்ட்ரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டைமிங் கொல்கத்தா இந்தியாவில் இருக்கிறதுனால எனக்கு வந்து கொல்கத்தா அந்த டைம் ஸோ நீங்கள் வந்து செட் பண்ணிக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா சென்னை கொல்கத்தா அந்த மாதிரி நான் டைம் ஜோனில் வந்து செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோன்னா டைமை செட் பண்ணிட்டு நீங்கள் டைம் செட் பண்ணா கூட பரவாயில்ல, அது ஆல்ரெடி டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வந்துடும் ரைட்டாகவே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிட்டு எனக்கு செட்டிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு, இப்போ ஆல்ரெடி ஓஎஸ்லாம் முடிஞ்சு இப்போ வந்து வெல்கம் வந்துட்டு இப்போ ஓஎஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணி ஃபினிஷ் ஆகிட்டு ப்ரிப்பேரிங் யுவர் டெஸ்க்டாப். இப்போ டெஸ்க்டாப்பில் தான் போகுது. டெஸ்க்டாப்பில் போனோன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும் செட்டிங்ஸில், அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்க்டாப்பில் வந்து அந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெஸ்க்டாப்போட ஸ்க்ரீன் சைஸு அதிகமாக இருக்கும், அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். அது எப்படின்னா பர்சனல் டிஸ்பிளேயை வந்து சூஸ் பண்ணிட்டு இதில் வந்து மேலே அட்ஜஸ்ட் ரீசொல்யூஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை சூஸ் பண்ணிட்டு இதில் வந்து ரீசொல்யூஷனை வந்து ஹை பண்ணிக்கோங்க. ஹை பண்ணிட்டு அப்ளை ஓகே கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு உங்கள் டிஸ்பிளே சைஸ் வந்து சேஞ்ச் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நார்மலாக இருக்கிற மாதிரியே உங்களுக்கு காட்டும்.
பெரிய சைஸில் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குமே காட்டும். டெஸ்க்டாப் ஐகான் எப்படின்னு பார்த்துக்கலாம். அதை வந்து சூஸ் பண்ணிட்டு கம்ப்யூட்டர் அதை மட்டும் நான் இப்போ சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஐக்கானை இதுலேருந்து டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் டெஸ்க்டாப்பில் வந்து முன்னாடி சேவ் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.